ஹலோ காய்ஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் ஆஃப் சிவா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லவ் பேர்ட்ஸ் சிக்ஸுக்கு எப்படி நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். பட் சேம் டைம் அது ரொம்ப ரிஸ்க்கு அண்ட் டேஞ்சராக கூட முடியலாம். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஃபுட்டை கரெக்டான பைப்பில் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஃபுட் பைப்பில் வந்து இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அது டேரெக்டாக இன்டேக் எடுத்துக்கும். சப்போஸ் நீங்கள் ஏர் பைப்பில் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது பேர்ட்ஸ்க்கே டேஞ்சராக முடியலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தென் ஒரு கப்பில் வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஹாட் வாட்டரை மினிமம் ஒரு 5 to 10 மினிட்ஸ் வந்து நல்லா பாயில் பண்ண ஹாட் வாட்டராக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணுறதுக்கு சிரஞ்சி 5 ml அண்ட் 10 ml நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமானது ஃபீடிங் ஃபார்முலா, ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா. நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணுறது வந்து பெட்ஸ் லைஃப். இது மேக்ஸிமம் ஒரு ½ kg வந்து ₹400 ஒரு 450 சம்திங் வரும். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எப்படி அந்த ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவை மிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் எத்தனை பேர்டு எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 பேர்டு எடுத்திருக்கேன். ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் நான் வந்து சூஸ் பண்ணது வந்து மேக்ஸிமம் ஒரு 20 days அபோவ் இருக்கிற பேர்டாக சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா, அப்போ தான் அதோடய ஃபீடிங் டைம் வந்து குறையும். சப்போஸ் நீங்கள் ரொம்ப சிக்ஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய டைம் நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுறதா இருக்கும் பர் டேக்கு. ஸோ நான் வந்து 2 பேர்டு எடுத்துருக்கிறதுனால 2 ஸ்பூன் வந்து ஃபீடிங் ஃபார்முலா வந்து எடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நீங்கள் ஹாட் வாட்டர் வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது அதில் ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோடய கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்றதை நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாலிடாகவும் இருக்கக்கூடாது, தென் ரொம்ப வாட்டராகவும் வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அது மாதிரி எடுத்துக்கோங்க. தென் எப்படி ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் ஃபீட் பண்ணும்போது கீழே ஒரு டவல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தென் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபீட் பண்ணாதீங்க. பேர்டை வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் இல்லை அது வந்து சுத்தமாக ஃபீட் எடுக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் லைட்டாக ஃபோர்ஸ் பண்ணி வந்து ஃபீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபீட் பண்ணும்போது அதோடய தலையை வந்து ரொம்ப ஆட்டிகிட்டே இருக்கும். சப்போஸ் அது மாதிரி ஆட்டும்போது உங்களுக்கு ஃபுட்டு வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாகும். ஃபீடோட வேஸ்டேஜ் வந்து ரொம்ப அதிகமாகும். அப்போ நீங்கள் உங்களோட கையை வச்சு அதோட ஹெட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்து ஃபீட் எடுத்துக்கும். தென் நீங்கள் வந்து ஃபீட் பண்ணும்போது சிரஞ்சியோட நாசில் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு அது ஃபீடு போகுது இல்லையா, அந்த இதை வந்து ரொம்ப உள்ளே தள்ளிடாதீங்க. பேர்டோட வாய்க்குள்ளே ரொம்ப தள்ளிடாதீங்க. ஏன்னா பைப்பில் வந்து மாறிடும். அதாவது ஃபுட் பைப்புக்கு பதில் ஏர் பைப்பில் வந்து ஃபீட் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெளியிலேருந்து கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சிரஞ்சியோட அந்த நாசிலில் டியூப் இருக்கும், வால் டியூப் இருக்கும், அது கொடுத்துக்கோங்க. அதுக்கு இன்ஜெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுங்கள்.